ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம லடாக் ரைடு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குது. ஸோ பார்த்திங்கன்னா இன்னும் நம்ம ரைடிங் பூட்ஸ் இன்னும் வாங்கவே இல்லை. ஏன்னு பார்த்திங்கன்னா இன்றைக்கி மதுரை டெக்கத்லான் வரைக்கும் போயிருந்தோம். அங்கே வந்து ரைடிங் கியர்ஸ் வந்து அதிகமாக இல்லை, மற்றபடி ஸ்போர்ட்ஸ் வியர்ஸ் இது தான் இருக்குது. அது கொஞ்சம் கஷ்டமாக போச்சு. என்னென்னு பார்த்திங்கன்னா ரைடிங் பூட்ஸ் வந்து அங்கே வாங்க முடியல. நம்ம வந்து சென்னை தான் போகிற மாதிரி இருக்கும். ஸோ நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குது. சென்னை போயிட்டு வாங்கிட்டு வர்றது சிரமம் தான். ஸோ அதனால் இங்கேருந்து ரைடு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு போகும்போது அப்படியே சென்னை போயிட்டு வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு ஒரு பிளானில் இருக்கேன். ஸோ அது வரைக்கும் நார்மல் ஷூ வச்சு மேனேஜ் பண்ணிக்கலான்னு பிளானில் இருக்கேன். ஸோ பார்க்கலாங்க, அது எப்படி எந்தளவுக்கு சாத்தியம்னு தெரியல. நேற்று போட்ட வீடியோக்கு சப்போர்ட், பயங்கரமான சப்போர்ட்டுங்க, சூப்பர். நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் அந்தளவுக்கு சப்போர்ட் கிடைக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. நிறைய பேர் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில், இன்ஸ்டாவில் நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணியிருந்தீங்க. வீடியோலையும் கமெண்ட்ஸில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. எனக்கு எந்தளவுக்கு வந்து ஒரு பூஸ்டப்பாக இருக்குங்க நீங்கள் அந்த கமெண்ட்ஸ் எல்லாம். தெரில, நிறைய பேர் வந்து நல்லா ஒரு மோட்டிவேஷனாக வந்து நிறைய பேர் பேசியிருந்தாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம். ஸோ உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் வந்து என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தடுத்து வீடியோக்கள் வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும், நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நான் லடாக் ரைடில் இருக்கிறப்போ டெய்லியும் காலையில் 6:30 மணிக்கு வந்து வீடியோ வந்துடும். முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ டெய்லி கண்டினியூஸாக போட ட்ரை பண்ணுறேன். அப்புறம் இன்னொரு விஷயங்க, நம்ம நேற்று வீடியோ போட்டிருந்தால, அதை பார்த்துட்டு நேற்று வந்து ஒருத்தர் சென்னையிலேருந்து மெசேஜ் பண்ணியிருந்தார். அவர் இன்ஸ்டாகிராமில் காண்டாக்ட் பண்ணி இன்ஸ்டாகிராம் ஐடி கேட்டார். நான் கொடுத்துருக்கேன், ஆனால் இன்ன வரைக்கும் அவர் காண்டாக்ட் பண்ணலை. ஸோ அவர் முடிஞ்சுன்னா அவர் அன்றைக்கி தான் ரைடு ஸ்டார்ட் பண்ணுறாராம். ஸோ அவர் கூட ஜாயின் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ இது தெரிலங்க, எந்தளவுக்கு சாத்தியம்னு தெரியல, பார்க்கலாம். நிறைய பேர் வந்து நோட்டிஃபிகேஷன் வரலன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு என்ன காரணம்னா, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பார்த்தாது, பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்னு ஒன்று இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணி போட்டுக்கோங்க. அப்படி போட்டால் மட்டும்தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஃப்ரைடே மார்னிங் வந்து 7 to 8 வந்து இங்கே பொய்கைப்பட்டில் வந்து ஒரு சின்ன மீட்டிங் பாயிண்ட் மாதிரி வச்சுருக்கேன். நிறைய பேர் வரதா வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ எந்தளவுக்கு நிறைய பேர் வர போகிறாங்கன்னு தெரியல. ஸோ எல்லோரும் நிறைய பேர் வந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, பொய்கைப்பட்டியில் அழகர் மெடிக்கல்னு ஒரு புதுசாக ஒரு மெடிக்கல் இருக்குது. அந்த கடைக்கு முன்னாடி தான் வந்து ஒரு சின்ன மீட்டிங் பாயிண்ட் மாதிரி வச்சுருக்கேன். ஸோ எல்லோரும் அந்த இடத்துக்கு வந்துடுங்க. வந்து எனக்கு இன்னொரு மைண்டில் இன்னொன்று ஓடிக்கிட்டே இருந்தது. என்னென்னா, நம்ம இங்கேருந்து கன்னியாகுமரி போயிட்டு கன்னியாகுமரியிலேருந்து லடாக் போகலாமா இல்லை இப்படியே கிளம்பிடலாமான்னு யோசிச்சுட்ருக்கிறேன். ஸோ அது வந்து அப்புறம் பிளான் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. ஸோ இதை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணணும்னு நினச்சேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. சரி, ஓகேங்க, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நாளைக்கு காலையில் அடுத்த வீடியோ வந்துடும் நினைக்கிறேன். பார்க்கலாம்.